இயற்கைக்காக நான் போடக்கூடிய இந்த பதிவு தான். சரிங்களா? நமக்கு நடிகர் விவேக் சார் அவர்கள் பார்த்திங்கன்னா, காமெடியில் எப்படி கருத்துள்ள பதிவு போட்டு நம்மளுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாரோ, அதே மாதிரி செடி நட்டு மரத்தோடைய அருமை என்னன்றதை நம்மளுக்கு சொல்லிவிட்டு சென்றவர். அவர் இருக்கும் கடைசியில் அவருக்கு இறுதி ஊர்வலத்தில் கூட பார்த்திங்கன்னா, அவர் நட்ட செடி அந்த மரம் நின்று அவருக்கு வழி அனுப்பிவிட்டது, இலைகளை அசைத்து. அதே போன்றுதான் அவருக்கு நிற்கும் இறுதி மூச்சு வரை இயற்கையுடன் ஒன்றி வாழ்ந்து இயற்கையான காற்றை சுவாசித்து இறுதி யாத்திரை சென்றார். அதே போல்தான் நாம் அனைவரும் செடி நடுவோம், இயற்கையின் பசுமையை காப்போம். இயற்கையுடன் மனிதர்கள் ஒன்றி வாழ்வதற்காக நான் போடக்கூடிய பதிவு தாங்க. சரிங்களா? என்னுடைய சொந்த வரிகளில், இயற்கை கோடை தந்த பலம், மனிதர்களின் உயிர்காக்கும் கவசம்தான் இயற்கை. இயற்கையில் உள்ள அம்சங்களையும் இயற்கையின் மருத்துவத்தையும் இயற்கையின் மகத்துவத்தையும் தெரிந்து மனிதர்கள் அனைவரும் கட்டாயம் நடப்போம். மனிதர் இயற்கையின் உணர்வை ஒன்றி வாழ்வோம். இயற்கையுடன் ஒன்றி வாழ்வதே மனிதனின் சிறந்த கட்டாய கடமை என்று உணர்வோம். இயற்கையின் குணம் பசுமை, பசுமையின் அறம் பலம். மனிதன் இயற்கையின் வளத்தை பேணி காப்பதே சிறந்தது. இயற்கையும் பசுமையும் மனிதர்களின் வாழ்வில் ஒன்றி அமைந்தது. விதைகளை விதைத்து மரம் வளர்த்து மழை பெறுவோம். இயற்கையான காற்றை சுவாசிப்போம். நம் நாட்டை பசுமையான நாடாக நாம் உயர்த்துவோம். காற்றை செயற்கையாய் இல்லாமல் இயற்கையாய் தூய்மையான காற்றை சுவாசிப்போம். இயற்கையை சுற்றி தான் மனிதனின் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது. இங்கு விவசாய நிலங்களையும் வளங்களையும் மரங்களையும் காக்குவது அனைவரின் தனி மனிதனின் கட்டாய கடமை என்று உணர்வோம். ஒவ்வொரு தனி மனிதனின் கடமை இயற்கையை காப்பது. இந்த கடமையிலிருந்து விலகாதீர்கள். இங்கு நடிகர் விவேக் அவர்கள் காமெடியில் கருத்து சொல்லி நம்மளுக்கு எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தினாரோ, அதே மாதிரி செடி நடுவதின் அற்புதத்தையும் அருமையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அவர் இறுதி மூச்சு நிற்கும் வரை அதை ஒரு நாட்டிற்கு ஒரு பங்காக ஆற்றியவர் தான் நடிகர் விவேக் அவர்கள். அவர்கள் நமக்கு சொல்லி தந்த பாதையில் நாம் அனைவரும் நடப்போம். அனைவரும் வீட்டில் ஒரு தனி மனிதரின் வீட்டில் கட்டாயம் செடி நடுவோம், மரம் வளர்ப்போம், மழைநீர் பெறுவோம். இயற்கையான காற்றை சுவாசிப்போம். நாமும் பொறுப்புணர்ச்சியுடன் மரம் நடுவோம். இயற்கை வளங்களை மரம் வளர்ப்போம். கோடை காலத்தில் நிழல் பெறுவோம். மழைக்காலத்தில் பசுமையை உணர்வோம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மழை நீரை மழைக்காலத்தில் சேகரிப்போம். கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாட்டை தவிர்ப்போம். இயற்கையின் வளமே மனிதனின் வாழ்வாதாரம் என்று உணர்வோம். இயற்கையுடன் உணர்வுபூர்வமாய் ஒன்றி வாழ்வோம். நன்றி, வணக்கம். நாம் வளர்த்த மரத்தின் காய்கனி சுவையை சுவைப்போம். மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். இயற்கையின் வரத்தை நாம் அனைவரும் வரப்பிரசாதமாய் உணர்வோம். இயற்கையுடன் ஒன்றி வாழ்வோம். பசுமையே நாட்டின் வளர்ச்சி என்று நாம் அனைவரும் உணர்வோம். நன்றி, வணக்கம்.